ஹஹ சங்கர் ஜெய் ஜெய்சங்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு காணும் பொங்கல், அதாவது கன்னி பொங்கல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த கன்னி பொங்கல் நாள் அன்னைக்கு நம்மளுடைய சொந்த பந்தங்கள், உறவு முறைகள் இவங்க எல்லார் வீட்டுக்கும் போய் அவங்களையெல்லாம் பார்த்து சந்தோஷமா பரிசுகள்லாம் கொடுத்து கொண்டாடப்பட வேண்டிய அற்புதமான நாள். இந்த நாள் அன்னைக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கன்னி பெண்களும் சரி, இளம் வயது ஆண்களும் சரி, திருமணம் நடக்கிறதுக்காக பரிகாரங்கள்லாம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதோடு கூட இந்த நாள் அன்னைக்கு தான தர்மங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நமக்கு அதிர்ஷ்டத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான நாள் காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் நாள் அன்னைக்கு உங்களால் என்ன விதமான தான தர்மங்கள் பண்ண முடிஞ்சாலும் பண்ணிக்கிட்டே இருங்க. தனதானம், உணவு தானம், வஸ்திர தானம், இந்த மாதிரி என்ன முடியுமோ அதை பண்ணுங்க. அதுலேயும் எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் நீங்கள் பண்ணலாம். குறிப்பாக எறும்புகளுக்கு இந்த உணவை நீங்கள் கொடுக்கறது மூலயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தோஷமும் தரித்திரமும் நீங்கி கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு கிடைக்கும். அது என்னென்னு பார்த்துடலாம். பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சமாக ரவை சேர்த்துக்கோங்க, அதில் கொஞ்சமாக வெல்லம் கலந்துக்கோங்க. இதை மூணையும் கலந்து மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு நீங்கள் போடலாம். இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டு தோட்டத்தில் எறும்புகள்லாம் வரக்கூடிய இடத்துல நீங்கள் வைக்கலாம். மொட்டை மாடி, பால்கனி, ஜன்னல் ஓரம், இந்த மாதிரி எந்தெந்த இடங்கள்லாம் எறும்பு வருமோ அந்த இடங்கள்லாம் நீங்கள் வைக்கலாம். மரத்துக்கு அடியில் நீங்கள் போடுறது அப்படின்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த எறும்புகள் உங்களுடைய உணவை எடுத்துகிட்டு போய் வச்சு பாதுகாப்பாக சாப்பிடும் பொழுது உங்களுடைய ஒட்டுமொத்த கர்மாவும் தீரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக ஏற்படும். இந்த காணும் பொங்கல் நாள் அன்னைக்கு இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். தினமுமே உங்களால் பண்ண முடிஞ்சாலும் தாராளமாக பண்ணலாம். நல்ல அமோகமான வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் இது. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.